Hello guys, welcome back to the channel Rider Black. So எல்லாருக்கும் வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார். என்னடா வண்டி புதுசாக இருக்கேன்னு பார்க்குறீங்களா? எஸ், இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னா நேராக சர்வீஸ் சென்டருக்கு தான் போயிட்டுருக்கோம். ஒன்று அது, இன்னொன்று இப்போ புதுசாக ஏதோ ஒரு பெட்டிஷன் வேறு போயிட்டுருக்கு. என்னது, ஆக்ஷன் கேமராஸ் ஆன் ஹெல்மெட்ஸ் அண்ட் சூப்பர் பைக்ஸ் பேன் அப்படின்ற ஒரு மேட்ரு புதுசாக ஒரு பெட்டிஷன் நடந்துகிட்ருக்கு. ஸோ அதை பற்றியும் அப்படியே பேசுவோம். ஸோ ஃபஸ்ட்டு திங், ஏன்டா சர்வீஸ் ஸ்டேஷன்னா சம்பவம் நடந்துடுச்சு கைஸ். சம்பவம் இன்றைக்கி டேட் என்ன? இன்றைக்கி 6th செப்டம்பர் 2022. ஐ திங்க் டைம் வந்து ஒரு 10:30 இருக்குன்னு நினைக்கிறேன். 10:40 டைம். நைட்டு வந்துட்டு இருக்கும்போது, நேற்று நைட்டில் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நைட்டு வந்துட்டு இருக்கும்போது சிவனேன்னு போயிட்டுருக்கிறவன ஒருத்தர் லெஃப்ட்லேருந்து ஒராச்சி நாம் ரைட்டில் விழுந்து சில பல அடிகள் பாடிலையும் காடிலையும், அப்படின்னா வண்டிலையும் நம்மளுக்கும். ரொம்ப பெருசான டேமேஜ்லாம் ஒன்றும் இல்லை. நான் காமிக்கிறேன், ஃபோட்டோஸில் ஆட் பண்ணுறேன். ஸோ அதனால தான் சரி. ஸோ ஆக்சுவலி என்ன இருக்குன்னா, ஹேண்டில் பாரு லைட்டாக பெண்ட், கோன் செட்டெல்லாம் கொஞ்சம் இதாகிற மாதிரி தெரியுது. ஹேண்டில் பார் அலைன்மெண்ட்லாம் போயிருக்கு, லைட்டாக கிராஸாக ஹேண்டில் பார் இருக்க மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப வேண்டியப்பட்ட செல்லக்குட்டி. அதனால தான் சரி சர்வீஸ்க்கு எடுத்துகிட்டு போய் விடலாம். சரி, ரைட் சைடில் எல்லாம் இந்த போர்ஷன் பின்னாடி எல்லாம் கொஞ்சம் டேமேஜாக இருக்கிறதுனால சரி இன்சூரன்ஸை போட்டு பார்ப்போம் என்ன ஆகுது அப்படின்னு. இதில் பிரச்சனை என்னென்னா, இன்சூரன்ஸ் எக்ஸ்பயர் ஆகிருக்கு, ஆனால் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். பர்ச்சேஸ் பண்ணது எப்போது? on 3rd of this month. இன்றைக்கி வந்து 6th. பட் இன்னிலேருந்து தான் இன்சூரன்ஸ் ரன்னிங் ஆகுது. பட் ஆனால் நான் விழுந்த அன்றைக்கி நான் இன்சூரன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அன்எக்ஸ்பெக்டட்லி, அன்ஃபார்ச்சுனேட்லி இன்சூரன்ஸ் வாங்கினதுக்கப்புறமா தான் கீழே விழுந்திருக்கும். பட் அது எனக்கு தெரியல, சின்ஸ் தட் பீரியட் வாஸ் நாட் இன் ரன்னிங். என்ன ஆகுதுன்னு ஃபோட்டோஸ் பார்த்துருப்பீங்க. எனக்கு வெறும் ரைட் ஹேண்டில் மட்டும்தான் இந்த நீ முட்டிக்கிட்ட கொஞ்சம் லைட்டாக ஸ்க்ராச்சஸ், அது விட்ட பெருசாக ஒன்றும் இல்லை. ஸோ இப்போ அடுத்த விஷயத்துக்கு வருவோம். இந்த இன்சூரன்ஸ் பற்றியான டீட்டெயில்ஸை நான் அப்டேட் பண்ணுறேன். செகண்ட் திங், பேன் ஆன் ஆக்ஷன் கேமராஸ். எனக்கு புரியல, எவன் ரோட்டில் ஸ்டண்ட் பண்ணுறானோ, பப்ளிக் டிஸ்டர்பன்ஸ் பண்ணுறானோ அவன் மேலே ஆக்ஷன் எடு. கரெக்டாக? இப்போ நானே ரோட்டில் பப்ளிக்கு டிஸ்டர்ப் பண்ணுறேன், ஏதோ பிரச்சனை பண்ணுறேன்னா யூ டேக் ஆக்ஷன் ஆன் மீ. அது விட்டுட்டு ஜென்ரலைஸாக ஏன் யூ டேக் ஆக்ஷன் ஆன் சம்படி ஸோ தட் பீப்புள் வில் புரிஞ்சுக்குவாங்க, ப்ராப்ளம் என்ன பண்ணிட்டுருக்காங்களோ அதை சரி பண்ணிக்க பார்த்துக்குவாங்க. அதை விட்டுட்டு யூ வாண்ட் எவ்ரிதிங் டு பி பேண்டுன்னா ஐ எம் நாட் அண்டர்ஸ்டாண்டிங். பீப்புள் ஆர் ஹேவிங் ஜாப் ஆன் திஸ். அது ஏன் எவ்வளோ பேர் புரிய மாட்டேங்குதுன்னு எனக்கு தெரியல. ஜென்ரேஷனாக இன்னொருத்தன் கீழே வேலை பண்ணணுன்னே டிசைட் பண்ணியிருக்காங்களா என்னன்னு தெரியல. இவெல்லாம் வளரவே கூடாது. அப்போ நம்மளுக்கு யார் கீழே வேலை செய்கிறது அப்படின்னு யாராச்சும் இதை உசுப்பேற்றி விட்றாங்களா? இல்லை இந்த சூப்பர் பைக்ஸ் எல்லாம் நம்மளால் வாங்க முடியலையே அப்படின்னு வைத்தறிச்சலை பண்ணுறானுங்களான்னு தெரியல. இஃப் சம்படி இஸ் பர்ச்சேசிங் அ பைக், அதனால் எவ்வளோ மணி கவர்மெண்ட்டுக்கு போகுதுன்ட்டு இந்த கவர்மெண்ட்டுக்கே நல்லா தெரியும். அண்ட் மோர் ஓவர் சம்படி இஸ் ட்ரையிங் சம்திங் அண்ட் இஸ் கம்மிங் அவுட் ஆஃப் தட் 9 to 5 ஜாப். இந்த மாதிரி ஒரு விஷயத்தை ஃபுல் டைமாக எடுத்து he is making money out of it and he is getting some money.
அவனுக்கு பிடிச்சதை பண்ணி அவன் அதில் சம்பாதிக்கிறான். forget it. ஓகே, அதெல்லாம் ஓகே, ஃபைன். தெர் இஸ் மிஸ்டேக். நிறைய பேர் இந்த ஆக்ஷன் கேமராஸ் எல்லாம் போட்டு ரோட்டில் ஸ்டண்ட் பண்ணுறது, பப்ளிக் டிஸ்டர்ப் பண்ணுறதெல்லாம் இருக்குது. யூ டேக் ஆக்ஷன் ஆன் தெம். வை ஆர் யூ பேனிங் எவ்ரிதிங்? இட் இஸ் லைக் ஜென்ரலைஸ் பண்ணி ஏன் எல்லாத்தையும் பேன் பண்ணணும்? ஓகே கைஸ், வெயிட் பண்ணுங்க, நான் அப்படியே இதை செக் பண்ணிட்டு என்னன்னு சொல்கிறேன். மிரர் இல்லாதது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஸோ எங்கே விட்டோம்? எஸ், ஆக்ஷன் கேமரா அண்ட் சூப்பர் பைக்ஸின் சேல்ஸ். இது எப்படி இருக்குன்னா, எவனோ பண்ணுறான், அதை பார்த்துட்டு நானும் அப்ளை பண்ணுவேன். இப்போ கேரளா ரீசெண்டாக இந்த மாதிரி அவனும் ஆக்ஷன் கேமராஸ் ஆன் ஹெல்மெட் வந்து நாங்கள் பேன் பண்ணுறோம் அப்படின்னாங்க. அதை பார்த்துட்டு உடனே இப்போ இந்த ஸ்டேட், இப்போ சென்னையில் பேன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ அடுத்து பெங்களூரில் வரும், அப்படியே வரும். இப்போ ஓனாக ஏதாச்சும் ஒன்று பண்ணி இது பண்ணுறேன். எவனுக்கும் நான் இதை ஒன்றுமே பண்ண தேவையில்லை. என் காசு, நான் ஆக்ஷன் கேமரா வாங்குகிறேன், நான் ஹெல்மெட்டில் மாட்டுறேன். அதுவே ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன்னா அந்த பிஸ்னஸுக்கு 1008 ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. சில பிஸ்னஸில் பர்மிஷன் வாங்குறதுக்கு 1008 பேருக்கு லஞ்சம் கொடுக்குற வேண்டியதாக இருக்கும். லஞ்சம் கொடுக்கலன்னா உங்களுக்கு எல்லாம் பிஸ்னஸே பண்ண முடியாதுன்ற நிலைமையில தானே இருக்காங்க. ஐ டோன்ட் நோ, ஐம் டாக்கிங் ப்ராக்டிக்கல். ஓகே, இது யாரும் இதை எப்படி வேணால் எடுத்துக்கோங்க. இதே ஒருத்தன் மோட்டோவ்லாக் பண்ணிட்டுருக்கான்னா அவன் காசு போகிறான், 50,000 போடுறான், ஒரு ஆக்ஷன் கேமரா வாங்குறான், பைக் இருக்குது, மோட்டோவ்லாக் பண்ணுறான், அப்லோட் பண்ணுறான், இஸ் கெட்டிங் மணி ஃப்ரம் யூடியூப். அவன் யார் மேலேயும் டிபெண்ட் ஆகலையே. அவன் பொழப்பில் ஏன் மண்ணள்ளி போடுறீங்க? ஸ்டண்ட் பண்ணுறவனா பார்த்தீங்களா, பிடிச்சி உள்ளே போடுங்க, அவன் மேலே ஃபைனை போடுங்க, அவனுக்கு பனிஷ்மெண்ட்ஸ் கொடுங்க. ஏன் ஜென்ரலைஸாக ஒருத்தனை தூக்கி ஒரு கம்ப்ளீட் இந்த மோட்டோவ்லாக் கம்யூனிட்டியே பேன் பண்ணும் அப்படின்றது என்ன? தாட்ஸ் ஆல். யோசிங்க. ஐ டோன்ட் திங்க் ஸோ இட் வில் கம் இன் எக்ஸிஸ்டன்ஸ் ஸோ சூன். ஸோ நம்ம சலாக்குட்டியோட பிரச்சனைக்கு வருவோம். ஸோ இன்சூரன்ஸ் கிளைம் ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் நாம்ளே தான் பண்ணணுமா? ஷோரூமாக ஒன்றும் பண்ண மாட்டாங்களாம். சில கார் ஷோரூம்காரனே எவ்வளோ பெரிய அமௌண்ட்ஸுக்கு அவனே கிளைம் பண்ணுறான். பார்ப்போம், போய் வேறு ஏதாச்சும் ஷோரூமில் செக் பண்ணுவோம், வெளியே விசாரிப்போம் இதோட ஃபுல் ப்ரைஸ் என்ன இருக்குன்னு. பேஸ்ட் ஆன் தட் வில் ஆக்ட் ஆன் இட். தட்ஸ் ஆல் ஃபார் திஸ் வீடியோ கைஸ். இந்த வண்டியோட ரிப்பேர் ஆர் ஃபிக்ஸிங்கோடைய அப்டேட்ஸ் எல்லாம் நான் இன்னொரு வீடியோவில் கொடுக்குறேன். எவ்வளோ ஆச்சு, ஏதாச்சு, எப்படி ஆச்சு, இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணணும் இல்லை நான் வெளியே சரி பண்ணணுன்றதெல்லாம். தட்ஸ் ஆல். ஸ்டே டியூன்ட். பீஸ் அவுட் கைஸ். ஸ்டே சேஃப், ரைட் சேஃப். மறக்காமல் மிரரை போடுங்க. மிரர் is causing me so much problem now. We'll meet in another video. Tata, bye bye.